MC வீடியோஸ்க்கு சவுண்ட் எஃபெக்ட்ஸ் தேடுறதே ஒரு பெரிய வேலையா இருக்கு. அதுக்கு ஏதாச்சும் டூல் இருக்கு? சவுண்ட்லின்னு ஒரு டூல் இருக்கு. ஜஸ்ட் உன் ப்ரௌசர் ஓபன் பண்ணி சவுண்ட்லி வெப்சைட் குள்ள போயிட்டு ஈஸியா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே. இப்போ சவுண்ட்லி ஆப் ஓபன் பண்ணினா சர்ச் பாக்ஸ்ல உனக்கு தேவையான சவுண்ட ஈஸியா சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ அதுல எந்த போர்ஷன் உனக்கு வேணுமோ அதை அப்படியே செலக்ட் பண்ணிட்டு அப்படியே டிராக் பண்ணி உன் எடிட் டைம்லைன்ல பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்பதான் ப்ரோ ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தேன். ஆமா, இது ஃப்ரீயா இல்ல பெய்டா? ஃப்ரீ வெர்ஷன்லயே நிறைய சவுண்ட்ஸ் இருக்கு. இனிஷியலி யூ கேன் ட்ரை தட். இந்த மாதிரி அமேசிங்கான டூல்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஃபாலோ பண்ணிட்டு சேவ் பண்ணிட்டு இந்த மாதிரி क्वेश्चन கேக்குறவங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க.